அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த உலகத்தில் உள்ள ஆபத்தான 10 போர் விமானங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 10வது இடத்துல எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, MiG-35 அப்படின்ற ஒரு விமானம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரஷ்ய நாட்டினுடைய தயாரிப்பு. இந்த விமானம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2400 கிலோமீட்டர் ஸ்பீடும் 3000 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா AESA அப்படின்ற அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம் பயன்படுத்தப்படுது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா 4வது தலைமுறை விமானத்தை சேர்ந்தது. 9வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா F-15 ஸ்ட்ரைக் ஈகிள் அப்படின்ற விமானம் இருக்குது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய தயாரிப்பு. இந்த விமானம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் ரேஞ்சும் அதிகபட்சமாக 3000 கிலோமீட்டர் ஸ்பீடும் போகக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா ட்வின் இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க. ஒரு மல்டி ரோல் போர் விமானம்னு இதை சொல்லலாம். இந்த விமானம் பார்த்திங்கன்னா 4வது தலைமுறை விமானத்தை சேர்ந்தது. இந்த விமானத்தில் பார்த்திங்கன்னா APG-82 அப்படின்ற அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம் பயன்படுத்தப்படுது. 8வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா F-18 சூப்பர் ஹார்னட் அப்படின்ற விமானம் இருக்குது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா நேவல் பேஸ்டு ஒரு ஃபைட்டர் ஜெட்னு சொல்லலாம். நேவல் பேஸ்ட் ஃபைட்டர் ஜெட்டில் ரொம்ப சக்தி வாய்ந்த போர் விமானம்னு கூட சொல்லலாம். இந்த விமானம் பார்த்திங்கன்னா ஒரு அமெரிக்க நாட்டினுடைய தயாரிப்பு. இந்த விமானம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3300 கிலோமீட்டர் ரேஞ்சும் 1915 கிலோமீட்டர் ஸ்பீடும் போகக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா ட்வின் இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க. ட்வின் இன்ஜின் பயன்படுத்துறதுனால ஏர்க்ராஃப்ட் கேரியரில் மிகவும் சிறப்பாக செயல்படும். இந்த விமானத்தில் பார்த்திங்கன்னா APG-79 அப்படின்ற ரேடார் சிஸ்டம் பயன்படுது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா 4வது தலைமுறை விமானத்தை சேர்ந்தது. 7வது எந்த விமானம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Su-35. இது பார்த்திங்கன்னா ஒரு ரஷ்ய நாட்டினுடைய தயாரிப்பு. இந்த விமானம் பார்த்திங்கன்னா மல்டிரோல் மற்றும் ஏர் சூப்பரியாரிட்டி ஃபைட்டர் ஜெட் கேட்டகரியில் வரும். இந்த விமானம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4500 கிலோமீட்டர் ரேஞ்சும் 2400 கிலோமீட்டர் ஸ்பீடும் போகக்கூடியது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ட்வின் இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க. இந்த விமானத்தில் பார்த்திங்கன்னா PESA அப்படின்ற அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம் பயன்படுத்தப்படுது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா 4வது தலைமுறை விமானத்தை சேர்ந்தது. 6வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டசால்ட் ரஃபேல் விமானம் இருக்குது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா 4.5 தலைமுறை விமானத்தை சேர்ந்தது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3700 கிலோமீட்டர் ரேஞ்சும் 2200 கிலோமீட்டர் வரைக்கும் டாப் ஸ்பீடு போகக்கூடியது. இந்த விமானத்தில் பார்த்திங்கன்னா RBE-2 அப்படின்ற ரேடார் சிஸ்டம் பயன்படுது. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட AESA ரேடார் மாதிரி தான் செயல்படும். இந்த விமானம் பார்த்திங்கன்னா அமெரிக்க நாட்டினுடைய F-35 மற்றும் F-22 ராப்டர் ஆகிய 5ஆம் தலைமுறை விமானத்துக்கு ஈக்குவலாக டாக் ஃபைட் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸ் நாட்டினுடைய டசால்ட் ஏவியேஷன் சொல்கிறாங்க. இந்த விமானம் பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸ் நாட்டினுடைய தயாரிப்பு. 5வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா யூரோ ஃபைட்டர் டைப் 1 அப்படின்ற ஒரு விமானம் இருக்குது. இந்த விமானத்தை பார்த்திங்கன்னா 4 நாடு சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. எந்த நாடுன்னு பார்த்திங்கன்னா UK, ஜெர்மன், இட்டாலி மற்றும் ஸ்பெயின். இந்த 4 நாடு சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த விமானத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த விமானம் பார்த்திங்கன்னா 3000 கிலோமீட்டர் ரேஞ்சும் கிட்டத்தட்ட 2450 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு போகக்கூடியது. இந்த விமானத்தை பார்த்திங்கன்னா ட்வின் இன்ஜின் தான் இதுலேயும் பயன்படுத்துகிறாங்க. மற்றும் பார்த்திங்கன்னா மல்டி ரோல் போர் விமான கேட்டகரியில் வரும். இதில் பார்த்திங்கன்னா AESA ரேடார் சிஸ்டம் பயன்படுத்தப்படுது. இந்த விமானம் 4வது தலைமுறை விமானத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த போர் விமானம்னு சொல்லலாம். அப்புறம் 4வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்டு J-20 அப்படின்ற ஒரு விமானம் இருக்குது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா சைனாவினுடைய தயாரிப்பு. இந்த விமானம் கிட்டத்தட்ட 2450 கிலோமீட்டர் வேகமும் 3000 கிலோமீட்டர் ரேஞ்சும் போகக்கூடியது. இந்த விமானத்தில் பார்த்திங்கன்னா AESA ரேடார் சிஸ்டம் பயன்படுத்தப்படுது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா 5வது தலைமுறை விமானம் கேட்டகரியில் வரும். இதில் ஸ்டெல்த் டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க. 3வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா F-35 லைட்னிங் 2. இந்த விமானம் பார்த்திங்கன்னா லாக்கெட் மார்டின் அப்படின்ற ஒரு நிறுவனம் தயாரிக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு USA அதாவது அமெரிக்க நாட்டினுடைய தயாரிப்பு. இந்த விமானம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2700 கிலோமீட்டர் ரேஞ்சும் 1930 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு போகக்கூடியது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா APG-81 அப்படின்ற ஒரு ரேடார் சிஸ்டம் பயன்படுத்தப்படுது. இந்த விமானம் சிங்கிள் இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க. மற்றும் பார்த்திங்கன்னா இந்த விமானம் ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி கொண்டது. மற்றும் 5வது தலைமுறை விமான கேட்டகரியில் வரும். அதுக்கப்புறம் 2வது எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Su-57 அப்படின்ற விமானம் இருக்குது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா ரஷ்ய நாட்டினுடைய தயாரிப்பு. ரஷ்ய நாட்டினுடைய முதலாவது 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்னு கூட இது சொல்லலாம். இந்த விமானம் பார்த்திங்கன்னா அதிக ரேஞ்சு போகக்கூடியது. அதாவது 5500 கிலோமீட்டர் ரேஞ்சும் கிட்டத்தட்ட 2450 கிலோமீட்டர் ஸ்பீடும் போகக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா MIRV அப்படின்ற ரேடார் சிஸ்டம் பயன்படுது. இது ரொம்ப அட்வான்ஸான ரேடார் சிஸ்டம்னு கூட சொல்லலாம். இந்த விமானம் பார்த்திங்கன்னா 5th ஜெனரேஷன் கேட்டகரியில் வரும். ஃபஸ்ட் இடத்துல எந்த விமானம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா F-22 ராப்டர் இருக்குது. பல நிறுவனங்கள் வெளியிட்ட தரவரிசை பட்டியலில் பார்த்திங்கன்னா இந்த விமானம் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இந்த விமானம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த விமானம்னு சொல்லலாம். இந்த விமானம் மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட் கேட்டகரியில் வரும்.
இது வந்து பார்த்திங்கன்னா 2500 கிலோமீட்டர் ரேஞ்சு, 2400 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து போகக்கூடியது. இது வந்து ட்வின் இன்ஜின் வந்து பயன்படுத்துகிறாங்க மற்றும் சிங்கிள் இன்ஜின் வேரியண்ட்லேயும் வந்து கிடைக்குது. இந்த விமானம் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால ரொம்ப ரேடாரில் வந்து அதிகமாக சிக்காத அளவுக்கு வந்து பறக்கிறதுல வந்து ரொம்பவும் திறமையான வந்து விமானம் வந்து இது வந்து சொல்கிறாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த விமானம் வந்து எதிரி நாட்டினுடைய ரேடார் சிஸ்டத்தில் வந்து அதிகமாக சிக்கிறதா இல்லை. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த விமானம் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல வந்து இருக்குது. இதோட இந்த பதிவு வந்து முடிஞ்சுது. நான் பார்த்த இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விமானம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த விமானத்தை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தேவைனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில்